எப்படி லைஃப் டிராப் டேய் எனக்கு லாக்டா எனக்கு லாக்டா நெட் லாக்டா தாண்டி உள்ளே காண போறான் எல்லாம் மாட்டினுங்க அதனால ஒண்ணும் பண்ண முடியல ஏரி அவனை ஏரி ரொம்ப ஏரி சேவ் பண்ணு போடா வெல்ல டேய் வெல்ல போடா டேய் வெல்ல போடா வெளியில போடா ஜோக்கர் நைஸ் மேட்ச் எப்படி அந்த ஜோன்ல கவுந்தனே போனானா ஆவுடா ஏடபிள்யூ நல்ல ஐடியா ஜோன் ஐடியா ஏடபிள்யூ அடிக்க நீ எங்க இருந்து எங்கள சம மேட்ச் ரெடி